கிளம்ப தயாராகியாச்சு. இப்போ டைம் வந்து 1:30. சரி லஞ்ச் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபுட்டு நல்லா இருந்தது. சரி உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கேமரா ஆன் பண்ணிட்டேன். சவுத் இந்தியன் ஸ்பெஷல் லஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இங்கே வந்து சைனீஸ் இந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம் நைட்டில். பகலில் வந்து சவுத் இந்தியன் ஸ்டைல் ஃபுட்டு சாப்பிட்டோம். பட் லஞ்ச் வந்து இங்கே சாப்பிட்டதே இல்லை. எப்போவுமே நம்ம வெளியே போயிடுவோம்ல. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு லஞ்ச் இங்கே சாப்பிட்றோம். ஸோ ஒரு முறை பார்த்துருங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் கோலா உருண்டை, இது சிக்கன் தொக்கு மாதிரி எதாவது கொடுத்துருக்காங்க. இங்கே தயிர் சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்லாமா? வெதர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கிளைமேட்டில் இங்கே உட்காந்து சாப்பிட்றதே ஒரு செமையாக இருக்குது. செம ஃபீல். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மழை வர மாதிரி இருந்தது, ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக மழை பெஞ்சிட்டு இருந்தால் எப்படிங்க போக மனசு வரும். ரவுண்டர் ஆச்சுங்களா வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்துடுறோம். கிளம்பிடலாங்க. ஒரு 15 minutes மேக்ஸிமம். ஓகே. ஹலோ சார், வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். அவர் அஜித் கிளம்பிட்டாருங்களா? சார் கேஷா கார்டா இருக்கீங்க? எதுவும் இருக்குங்க. தேங்க்யூ சார். பேலன்ஸ் எதுவும் இல்லைங்க, வேறு எதுவும்? ஓகே. ஒரு நியூஸு, அதிர்ச்சியெல்லாம் அடையாதீங்க. நமக்கு வழக்கமாக நடக்கிறது தான். ஊட்டியிலேருந்து கீழே மேட்டுப்பாளையம் போகிற ட்ரெயின் கேன்சல்டு. நம்ம வரும்போதே மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு வர ட்ரெயின் கேன்சல் ஆச்சு. அப்போவே நான் உங்களுக்கு சொன்னேன், திரும்ப போகும்போது நான் ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன், போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்த அன்னைக்கு ட்ரெயின் கேன்சல்டு. அதுக்கப்புறம் 3 நாள் ட்ரெயின் கேன்சல் ஆகலை. திரும்ப நம்ம போகிற அன்னைக்கு ட்ரெயின் கேன்சல்டு. என்ன சொல்கிறது? நோ கமெண்ட்ஸ். பட் கவலைப்படாதீங்க, நான் திரும்ப வருவேன் இந்த ட்ரெயின் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காகவே. இதை நான் விடுறதா இல்லை, வீடியோ எடுக்கிற வரைக்கும். இன்னும் 1 or 2 weeksல நீங்கள் திரும்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஊட்டி ட்ரெயின் வீடியோ. போகிற வழியில் இது வந்து தொட்டபெட்டா போகிற வழியில் ஒரு டீ ஃபேக்ட்ரி டூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட் போட்டிருந்தேன். 3வது எபிசோட் 4வது எபிசோடு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே போன அந்த மியூசியம்லேருந்து சரியாக இல்லை, அந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து பக்கத்தில் போய் பார்க்குற மாதிரி இல்லை. வாய்ப்பு கிடைச்சா நான் வந்து இன்னொரு டீ ஃபேக்ட்ரி டூர் நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இது வந்து அந்த எபிசோடுக்கானது. ஸோ அந்த எபிசோடுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணி நம்ம அப்படியே மேட்டுப்பாளையம் நோக்கி போகலாம். குன்னூர் நுழைஞ்சிட்டாங்க. டீ ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு 50-55 நிமிஷம் ஆயிருக்கு நம்ம குன்னூர் வர்றதுக்கு. இன்றைக்கி பெருசாக டிராஃபிக் இல்லை. ஒரு முறை சண்டே சமயத்தில் ஈவினிங் வந்து மாட்டினேன். இப்போது 50 நிமிஷம் ஆச்சு இல்லை, அப்போ எனக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. சண்டேலாம் கிளம்புனீங்க அப்படின்னா சீக்கிரமாக கிளம்பிடுங்க மேலேருந்து. அதுவும் இந்த மாதிரி மழைலாம் பெஞ்சுது அப்படின்னா சுத்தம். ரொம்ப தூரம் உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும் சார். ஆனால் பார்க்கிங் இருக்காது. நீங்கள் என்னை இறக்கிட்டு போயிட்டு எங்கேயா திருப்பிட்டு வந்து நினைக்கிறேன். ஜாகர் வந்து வரிக்கி வாங்கணும்னு ஆசைப்பட்டார். மேலே ஆக்சுவலாக நாங்கள் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சோம். பட் மேலே வாங்க முடியல. அப்படியே கிளம்பிட்டோம் அவசரமாக. இங்கே குன்னூரில் ஏதோ ஒரு பேக்கரி, இந்தியன் பேக்கரின்னு ஏதோ ஒரு இருக்கும், அது முன்னாடி தான் நின்றுருக்கோம். அவர் டிரைவர் சொன்னார். சரி சும்மா அவர் வாங்க போகிறார், அவர் நிறைய வாங்க போகிறாரு. நம்ம ஒரு 1/2 கிலோ இல்லை 1 கிலோ அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். போகலாம். என்னங்க பிரதர், ஏன் சிரிக்கிறீங்க? ஓகே ஓகே. சரி, கூட்டம் என்னங்க பயங்கரமாக இருக்குது. என்ன ஸ்பெஷல் இங்கே? சூப்பர், எல்லாமே இருக்குன்றீங்க. கொடுங்க சார். எவ்வளோங்க பிரதர்? 1/2 கிலோ எவ்வளோங்க? சரி 7 1/2 கிலோ கொடுங்க. ஓகே. ரைட். நீங்கள் இந்த ஊரா? கோயம்புத்தூரா? ரெகுலர் கஸ்டமரா நீங்கள்? ஊட்டி வரைக்கும் ஊட்டியில் ஃபேமஸ் கிடையாது. குன்னூரில்
இந்தியன் பேக்கரி தான் ஃபேமஸ். அப்படியா? அதனால ஊட்டியில் கூட இவ்வளோ பேர் நின்று எந்த கடையிலும் வாங்க மாட்டாங்க. பேர் தான் ஊட்டி நன்றி நண்பா. 1/2 கிலோ 100 ரூபாவா? நம்ம வந்து நான் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன், 2 1/2 கிலோ, மீதி 7 பாக்கெட் வந்து ஜவஹருக்கு. இது விளம்பரம் கிடையாது, மக்கள் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால நான் காமிக்கிறேன். இப்போல்லாம் நல்லது சொன்னால் விளம்பரம் அப்படின்னுறாங்க ஒரு சில பேர். சும்மா அது எல்லாரும் சொல்கிறதில்ல, ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, வரிக்கியா ஃப்ரீயா இந்தியன் பேக்கரியா அப்படின்ட்டுருவாங்க. வாங்கிட்டு பிரதர். எங்கே இருக்கிறீங்க? சரிங்க, அங்கே அதே இடத்துல தானே அந்த போலீஸ் நம்மளை அனுப்பிச்சாருங்களே. சரிங்க, ஓகே. ஓகேங்க. வந்துட்டார், ரோடு கிராஸ் பண்ணி அங்கே எதிரில் இல்லைங்கன்னாரு. இங்கே தான் இருப்பேன் இன்றைக்கி சொன்னார்னு நினைக்கிறேன். முல்லை ஃபார்மசியா? இல்லை, வழி அங்கே போய் குடிச்சிக்கலாம்ண்ணா. டால்ஃபின் மூக்கு போயிருக்காங்க ஊட்டியில். டால்ஃபின் மூக்குக்கு கொடைக்கானலில் போயிருக்கேன், சூப்பராக இருக்கும். தேங்க்ஸ் சார். கோயம்புத்தூர் கிளம்பியாச்சா? யூடியூப் சேனல் தானே அப்படிங்கிறீங்களா? Way2go அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அப்படியா? இப்போதான் வந்து யூடியூப் சேனல் தானே அப்படின்னீங்களே பிரதர்? ஆமாங்க, ஆமாங்க. ஜவர் இவர் அண்ணன் பேசுறாரு பாரு. இந்த முல்லை ஃபார்மசி முன்னாடி நிற்கிறோம். அப்படிங்களா? ஓ, சூப்பர் சூப்பர் பிரதர். பார்ப்போங்க, டேக் கேர். எதில் வந்தீங்க? எப்படி போறீங்கன்னு? நாங்கள் காலேஜ் வந்து 20 வருஷம் ஆச்சு. ஸோ கெட் டுகெதரா? ரைட்டு, என்ஜாய் பண்ணுங்க. வரேன், அட்ரஸ் கொடுங்க, வரேன். போடுற மாதிரி இருந்தால் போடுவோம். வரிக்கு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. குன்னூர்லேருந்து சுமார் 35 கிலோமீட்டர்ஸ் தான் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனு. பட் 1.5 மணி நேரம் ஆகும். மழையெல்லாம் பெய்யறதுனால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகலாம். லாஸ் நீர்வீழ்ச்சியை கிராஸ் பண்ணுறோம். வரும்போது இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், உங்களுக்கு பக்கத்தில் காமிச்சேன். கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரோட் போட்டாலும் இந்த சைட்லலாம் வந்து இவங்க கொஞ்சம் அந்த சீல் பண்ணோம் இல்லைங்க, இல்லைன்னா வந்து ஈஸியாக மண் இறங்கிடும். டைம் இப்போ ஈவினிங் 5:20ங்க. நம்ம ட்ரெயின் வந்து நைட்டு 9:30 தான். சரி, மழை பெய்யுது, அதனால் நிலச்சரிவுலாம் எப்போ ஏற்படும்னு சொல்ல முடியாது. சப்போஸ் லேண்ட்ஸ்லைட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்படியே ரோட்டில் நிற்கிற மாதிரி இருக்கும் மணிக்கணக்காக. அதனால தான் ரிஸ்க் எதுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பியாச்சு. இது என்ன இடங்க இது? ஆக்சுவலாக மரப்பாலமா? ஸோ மரப்பாலமா தெரியுதுங்களா? அந்த பைப் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அது பைப் தண்ணி கிடையாது. ஸோ நேச்சுரலாக வர தண்ணியாக எப்போவுமே இங்கே வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னாரு. ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணி வருது. ஸோ இங்கேருந்து அவங்க பிடிச்சி குடிக்கிறதுக்கு, பிடிச்சி வாஷ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பைப் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. போன வருஷம் இந்த டைமில் நம்ம வந்து ஸ்மோக்கி மவுண்டெயின்ஸ் போகிற பாதையில் ஒரு இடத்துல தண்ணி பிடிச்சி குடித்தோம், இயற்கையான தண்ணி. ஸோ இந்த முறை நம்ம ஊட்டி நேச்சுரல் வாட்டரை குடிப்போமா? செம்மையாக இருங்க, சான்ஸே இல்லை. ஸோ வந்தீங்கன்னா மரப்பாலத்துக்கிட்ட இருக்கிற தண்ணி வந்து டேஸ்ட் பண்ணாமல் போகாதீங்க. மலையில் மழை ஒரு அழகு தான் இல்லைங்க. சார் போகலாங்க.
டைம் இப்போ 6:30, குன்னூர்லேருந்து 5:20க்கு கிளம்புனோம். 1.25 மணி நேரத்தில் மேட்டுப்பாளையம் டச் பண்ணிட்டோம். ஆனால் மழை மட்டும் விடவே இல்லைங்க. இடையில கொஞ்சம் குறைஞ்சது, பட் மேட்டுப்பாளையம் வர வர மழை பயங்கரமாக அடிக்குது. இப்போ எப்படி ஸ்டேஷனுக்குள்ளே இறங்கி நடந்து போகிறோம் அப்படின்னு தெரில. வெளியில் தான் இறங்கி நடந்து போகணும். ஆக்சுவலாக மேலே பிரிட்ஜ் மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. சார் நம்மகிட்ட கூட ரெடியாக இருக்குல்ல? நீ ஒன்று நான் வெளியே வச்சுருந்தேன்ல. மற்றது காரில் இருக்கிற திங்ஸ்லாம் பேக் பண்ணியாச்சு, ரெடியாக இருக்கேன். 1007 சரிங்க சார், நான் அப்போ கிளம்புறோம் நாங்கள். ஓகே சார், நெக்ஸ்ட் டைம் வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாங்க. மழை வேறு வந்துச்சு. சரிங்க சரிங்க. சப்போஸ் இப்போ மேலேருந்து கீழே கூப்பிட்டு பிக்கப் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ்? கோயம்புத்தூர் 2.5 சொன்னீங்களா? 2.5 ஓகே. அப்படியே அடித்து பிடிச்சி மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்தாச்சு. ட்ரெயின் இங்கே நிற்குது. ஆக்சுவலாக வந்து இப்போது டைம் 7:15. நம்ம ட்ரெயின் வந்து 9:20க்காம். ஸோ 8 மணிக்கு மேலே தான் வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். அது வரைக்கும் நம்ம இங்கே வெளியே தான் இருக்கணும். பட் வெளியே மழை, செம மழை. வெளியே வந்து நம்மளை ட்ராப் பண்ணார் கேபு. ட்ராப் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டேஷனுக்கு வரதுக்குள்ளவே வந்து ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. அப்படியே ஒரு வழியாக பேக்லாம் கொண்டு வந்து இங்கே செட்டில் பண்ணி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது ஹெவி ரெயின்னால் இதனால தான் வந்து இந்த மேலே ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் வர அந்த ட்ரெயின் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது நேற்று கேன்சல் ஆகலை, முந்தா நேற்று கேன்சல் ஆகலை, அதுக்கு முன்னாடி நாள் கேன்சல் ஆகலை. நம்ம என்றைக்கு வந்தோமோ அன்றைக்கி ஒரு நாள் கேன்சல் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி ஒரு நாள் கேன்சல் ஆச்சு. ஸோ அது கால்குலேட் பண்ணி தான் நான் வந்து போகும்போதும் ட்ரெயின் போட்டேன், வரும்போதும் ட்ரெயின் போட்டேன். ஸோ அது நமக்கு கால்குலேட் பண்ணி வச்சு செஞ்சுட்டாங்க. கரெக்டாக நம்ம என்றைக்கு வந்தோமோ அன்றைக்கி கேன்சலு, திரும்ப என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி கேன்சலு. ஸோ இதுதான் விதி அப்படிங்கிறது. பார்ப்போம், நம்ம இன்னொரு முறை படையெடுத்து வருவோம். கண்டிப்பாக வந்து இந்த ட்ரெயினில் நான் யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி இல்லை வேறு எங்கேயோ போகணும். ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து ஊட்டி ட்ரெயினில் போவேன். ஸோ அதை உங்களுக்கு காமிப்பேன். ஓகேங்களா? ஜிபே பண்ணிட்டுமா? இந்த ட்ரெயின் கிளம்புற வரையும் கேன்டீன் அது, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 9:20க்கு ட்ரெயின் இது மாற்றிட்டாங்களா? முன்னாடி ஒரு 7:30 மணி இருந்துச்சோ? இல்லை எப்போவுமே இந்த ட்ரெயின் இதான் பிகினிங்லேருந்தே இந்த டைம் தான் இருக்குங்களா? ரெண்டே பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது போல் இந்த சைடு. இது நம்ம இருக்கிறது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 தானே? அந்த சைடு வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. அதுதான் வெயிட்டிங் ஹால்லாம் இருக்குது. இங்கே ட்ரெயின் மியூசியம் ஒன்று இருக்குதுங்க. போகும்போதே பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது மேட்டுப்பாளையம் டு ஊட்டி. அப்போ நம்ம வந்து ட்ரெயின் கேன்சல் ஆகி நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கார் பிடிச்சி அந்த குழப்பத்தில் இருந்ததுனால இது பார்க்க முடியல. இப்போ நமக்கு வந்து நிறைய டைம் இருக்குது. நீங்களும் வந்து ஊட்டி போகும்போது வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. திரும்ப ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஈவினிங் ட்ரெயின் வருது, 6:30 மணிக்கு வரும். நைட்டு 9:30 மணி வரைக்கும் இங்கே சும்மா உட்காந்து தான் இருப்பீங்க. அந்த டைமில் வந்து இந்த மியூசியம்லாம் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்டீம் லோக்கோ ஷெட்டில் ஏதோ ஒர்க் போயிட்டுருக்குது, பக்கத்தில் போய் பார்ப்போமா? ஸ்டீம் என்ஜின் இதுதான் வந்து ஊட்டிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம போயிருந்தால் அதில் தான் போயிருப்போம். காலையில் போகிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. போகலாங்களா? சார் என்னென்ன இருக்குங்க? வேறு சப்பாத்தி பரோட்டா பார்சல் வாங்கியாச்சு. ஆக்சுவலாக முன்னே நம்ம தண்ணி வாங்கினோம்ல, அப்போயே வந்து பரோட்டா சப்பாத்தி எல்லாம் இருந்துச்சு. அப்போயே வாங்கியிருக்கலாம். பட் அப்புறமா போகும்போது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தீர்ந்துருச்சு. வெஜ் பிரியாணி மட்டும்தான் இருக்குது. வெஜ் பிரியாணி உப்புமா சாப்பிட மாட்டேன். அதனால் வெஜ் பிரியாணி மட்டும் 2 வாங்கியாச்சு. 2 வாட்டர் பாட்டிலு, ஒரு மேங்கோ ஜூஸு. ஸோ போகலாம், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆக்சுவலாக நம்ம கோச் B2 25 26 ஆல்ரெடி நம்ம ஜவஹரை செட்டில் பண்ணிட்டு தான் வந்தேன் சாப்பாடு வாங்குறதுக்கு. இப்போ ஃபுல்லாக இல்லைனா கூட பக்கத்தில் கோயம்புத்தூரில் ஃபுல்லாக சண்டே இல்லை. 25 26 கீழே லோயர் பர்த்து, மிடில் பர்த்து நம்மளோடது. இந்த சைடில் யாரும் வரல. இந்த மாதிரி கோயம்புத்தூரில் ஏறுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், தெரியலையா? சாப்பிட்டு அப்படியே செட்டில் ஆயாச்சு. இங்கேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் ஒரு
20 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ளே போய் ரீச் ஆகிடுவோம். ஸோ கோயம்புத்தூரில் மட்டும் கொஞ்சம் இறங்கி அது நம்ம படித்த ஊர். ஸோ கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நான் நிறைய போயிருக்கேன். ஸோ ஒரு கனெக்ஷன் அதில் வந்து கோயம்புத்தூர் ஸ்டேஷன் மட்டும் இறங்கி அப்படியே ஒரு வாக் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். பார்ப்போம், கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். B1 வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வரும்போதும் B2 தான் கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் பழைய கோச்சு. B1 வந்து சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. இப்படி படுத்துருக்காரு பாருங்க. கேமரா காமிச்சு தான் எடுத்துட்டாரு காலை. கோயம்புத்தூர் உள்ள நுழைகிறோம். ரத்னா ரெசிடென்சி, கோயம்புத்தூர் ஜங்ஷன். செம்ம க்ரௌடாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து சண்டேல, அதனால் இவ்வளோ க்ரௌடு. ஸோ இப்போது நம்ம இந்த மேட்டுப்பாளையம்லேருந்து சென்னை போகிற எக்ஸ்பிரஸில் நீலகிரி எக்ஸ்பிரஸ், ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ், அடுத்தது வந்து சேரன் எக்ஸ்பிரஸும் இங்கேருந்து தானே கிளம்போம். ஸோ இது ரெண்டுக்காக தான் இவ்வளோ க்ரௌட் நிற்கிறாங்க. செம்ம கூட்டம் ஏறுறாங்க. காலியாக இருந்த நமக்கு ஆப்போசிட்லாம் காலியாக இருந்துச்சுல சீட்டு, எல்லாம் ஃபுல்லாகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நிற்குங்க ட்ரெயின். ஆக்சுவலாக ½ hour நிற்குமா, பட் இப்போ வந்து வெளியே ஒரு 10 நிமிஷம் நின்றுடுச்சு சிக்னல் இல்லாமல். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, அதனால் ஒரு 10 நிமிஷம் தான் நிற்கும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 026779 புரட்சி தலைவர் டாக்டர் MG ராமச்சந்திரன். ஓகேங்க, எல்லாம் ஏரியாச்சு, செட்டில் ஆச்சு. 10:30 ட்ரெயின் கிளம்ப போகுது. நான் அப்படியே சீட்டில் போய் செட்டில் ஆகிறேன். அடுத்தது அப்படியே படுத்து தூங்க வேண்டியது தான். நான் திரும்ப எங்கேயாவது ட்ரெயின் நின்றுச்சு, நான் எழுந்தேன், இல்லை வேறு ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா திரும்ப நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்படி இல்லைனா உங்களை நான் காலையில் சென்ட்ரலில் பார்க்குறேன். என்ன ஜவஹர்? சென்னை சென்ட்ரலில் ஆரம்பித்த நம்ம பயணம் வந்து திரும்ப சென்னை சென்ட்ரலில் முடிஞ்சிருக்கு. நைட்டு நம்ம 9:20க்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்பணும். இப்போ டைம் வந்து காலையில் 6:45. கொஞ்சம் லேட்டு தான், பட் ரொம்ப லேட்லாம் கிடையாது, ஒரு 15-20 மினிட்ஸ் லேட்டு. இதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷனு. ஸோ ஓவராலாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சீக்கிரமாகவே பார்க்குறேன். Way2go. Bye.